ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இருமலுக்காகவும் சளிக்காகவும் ஒரே ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு 8 சின்ன வெங்காயம் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். என் வாய்ஸ் கேட்டாலே உங்களுக்கு தெரியும், எனக்கு நல்ல கோல்டாக இருக்குது. எனக்கு குடிக்கிறதுக்கு தான் நான் இதை ரெடி பண்ணுறேன். அப்போதே வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் இது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா எங்களுக்கு வீட்டில் கோல்டு வரும்போது அதிகமாக யூஸ் பண்ணுறது நாங்கள் இது தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா ரிசல்ட் கிடைக்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ போடுறது. இதே மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரிசல்ட்டு நல்லாயிருக்கும், அதனால தான். அதுக்கப்புறமா இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எடுத்து பிழிஞ்சு அதோட சாறு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் இதில் தண்ணி ஒன்றும் ஆட் பண்ணலை, அதோட சாறு தான் இது. பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம இது நல்லா பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சோண்டு தேன் சேர்த்துக்கலாம், ஹனி சேர்த்துக்கணும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஹனி சேர்த்தா போதும். இல்லை குழந்தைங்களுக்குன்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது மிக்சியில் அரைச்செடுக்க முடியும். ஆனால் மிக்சியில் அரைச்செடுத்தோன்னா அதில் தண்ணி சேர்க்க வேண்டியது இருக்கும். இப்படி தட்டி எடுத்தோன்னா நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியது இருக்காது. அதனால தான். இப்போ பாருங்கள், இந்த தேன் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இது குடிச்சிக்கலாம். இது ஃபுல்லாகவே நம்ம குடிச்சிக்கணும். அதுக்கப்புறமா ஈவினிங் டைமில் வேணுன்னா ஒரு தடவை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 1 டைம் குடிக்கும்போது இதோட ரிசல்ட்டு நல்லா கிளியராக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். உண்மையில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.